மீஷோ. இது பார்த்திங்கன்னா ட்ரெய்லர் விட்ருக்காங்க, தமிழ் ட்ரெய்லர் விட்ருக்காங்க. இது பார்த்திங்கன்னா மலையாள படம் டப்பிங் தான், தமிழில் டப்பிங் பண்ணியிருக்காங்க. இந்த படம் மலையாளத்தில் பார்த்திங்கன்னா அமேசான் ப்ரைம் வீடியோவில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த படம் செம்ம ஹிட்டான மூவி. இது பார்த்திங்கன்னா தமிழில் டப்பிங் பண்ணிக்கிறோம். டப்பிங்லாம் சூப்பராகவே இருக்குது. இப்போ நயன்தாராவோட வாய்ஸ்லாம் சூப்பராகவே இருக்குது. இந்த படத்தோட ஸ்டோரி பார்த்திங்கன்னா, ஒரு பையன் டீச்சர் கேட்பாங்க, அதை வச்சு ஸ்டோரி சொல்லுன்னு. இந்த பையன் சொல்லுவான். அதாவது த்ரில்லர் மாதிரி ஒரு ஸ்டோரி சொல்லிடுவான். அது ஏதோ கேஸ் மாதிரி போகும் போல். இதுதான் கதை. எல்லோரும் இப்படி தான் காமிச்சிருக்காங்க. ட்ரெய்லர் மேலே சூப்பராக இருக்குது. நீங்கள் போய் ட்ரெய்லர் பாருங்கள், நல்லாயிருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தரேன், போய் ட்ரெய்லர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ நயன்தாரா ஒரு வாய்ஸ்லாம் சூப்பராகவே இருக்குது, நல்லாவே டப்பிங் பண்ணியிருக்காங்க. அது போய் பாருங்கள். இல்லை பார்த்தா ரிலீஸ் டேட்லாமே சொல்லலை. இது அமேசான் ப்ரைம் வீடியோவில் தான் பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. தமிழில் எனக்கு தெரிஞ்சு இது அமேசான் ப்ரைம் வீடியோவில் ரிலீஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா தேட்டருக்குள்ள ரிலீஸ் பண்ணலாம். எப்போ ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லலாம். டேட் கிடச்சிச்சின்னா நான் உங்களுக்கு சொல்லுறேன். நீங்கள் போய் ட்ரெய்லர் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் ட்ரெய்லர் பாருங்கள், சூப்பராகவே இருக்குது.